राम राम हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे कृष्ण कृष्ण हरे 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 राम कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम हरे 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 कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे हरे राम हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे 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 कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे हरे कृष्ण
Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. Hare Krishna Mataji. ஸ்ரீவித்யா மாதாஜி, உங்ககிட்ட அட்டண்டன்ஸ் லிங்க் இருக்குன்னு துர்கா மாதாஜி சொன்னாங்க. அது போட்டு விட்டா மாதாஜி குரோம்ல. குரூப்ல ஓகே போடுங்க மாதாஜி, எல்லாரும் அட்டண்டன்ஸ் போடுவாங்க. ஓகே மாதாஜி, நான் போட்டு விடுறேன் மாதாஜி. உங்களால குரூப்ல போட முடியும் இல்லையா? அதை காப்பி பண்ணிட்டு பேஸ்ட் பண்ண சொன்னாங்க மாதாஜி. பண்றேன் மாதாஜி இப்போ. சாட்ல போட்டுருங்க. சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கீதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। பிரணாம்ஸ் மாதாஜி. அன்புக்கரசி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராமதிலக மாதாஜி ஹரே கிருஷ்ணா. வத்சலா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. பூரி ஜெகநாதர் அழகா இருக்கு. ஏன்னா நிறைய டிவோட்டிஸ் சீக்கிரம் ஜாயின் பண்ணவே இல்லை, லேட் ஆகுது வர வர. Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Hare Rama Rama Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு யார் ஸ்லோகம் வாசிக்க போறீங்க? இன்னைக்கு யார் ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்க மாதாஜி?
யாருக்கு விருப்பம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவங்கள ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஆ? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. அன்புக்கரசி மாதாஜி அன்புக்கரசி. வாசிக்கிறீங்களா? ஓகே ஓகே. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதா மாதாஜி? தெரியாது மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். இன்னைக்கு 5வது சாப்டர் நம்ம பார்க்க போறோம், கர்ம யோகம். அதாவது ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராமா ஹரே ராம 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 ஹரே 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 ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே மாதாஜி ஹரே லைவ் கிருஷ்ணா ஸ்டாப் கிருஷ்ண பண்ணிட்டு கிருஷ்ணா ஹரே ஹரே திருப்பியும் ஸ்டார்ட் ஹரே பண்ணுங்க, ராம ஸ்டார்ட் பண்ணுங்க ராம மாதாஜி. ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 எல்லாருக்கும் கிருஷ்ணா கேக்குதா? ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. ஹரே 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 கேக்குது ராம மாதாஜி. யாரோ ஹரே ராம கிருஷ்ணா ராம சொல்றாளே ஹரே சாண்டிங் மாதாஜி. மட்டும் ஹரே கேட்டு. ஆமாமா, நீங்க லைவ் ஸ்டாப் பண்ணிருங்க ராம மாதாஜி, ராம திருப்பியும் ராம ஸ்டார்ட் ஹரே பண்ணுங்க, யார் அப்ப சாண்ட் போகும். பண்ணா ஹரே ஒண்ணுமே கிருஷ்ணா பண்ணல, கிருஷ்ண சாண்டிங் ஹரே வந்து ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா யூடியூப்ல ஹரே நிறுத்திட்டு ஹரே ஹரே ராம